எந்த நிலைமை வந்தாலும் நான் அதிமுக வேட்டியை மாற்ற மாட்டேன் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்தார். மதுரையில் செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அவர், அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் பிரிந்தது ஆலமரத்தில் இருந்து ஒரு இலை உதிர்ந்தது போல என கூறினார். இலை உதிர்வதால் மரமே சாய்ந்துவிட்டது என அர்த்தமில்லை எனவும் பேசினார். செங்கோட்டையனுக்காக மக்கள் என்றைக்கும் வாக்களித்ததில்லை என கூறிய செல்லூர் ராஜு, அதிமுகவுக்கும் இரட்டை இலைக்கும் தான் மக்கள் வாக்களிப்பார்கள் என கூறினார். தனி மனிதர் போறதுல நீங்க இப்ப ஒரு ஆலமரம்னா ஆலமரத்துல எத்தனையோ இலைகள் இருக்கு. ஒரு இலை பழுத்து போய் உழுந்துருச்சுன்னா உடனே அந்த ஆலமரமே கருகி போச்சுன்னு அர்த்தமா? மக்களுடைய எண்ணம் தாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் இன்றைக்கு இந்த ஆட்சி 4 ஆண்டு காலங்கள்ல என்னென்ன செஞ்சது, என்ன சொன்னாங்க, என்ன செஞ்சாங்க